Hello guys, welcome to Stories of VR. This is Naveen. So இன்னைக்கு வந்து நம்ம கையில் இருக்க பைக் பார்த்தீங்கன்னா YEZDI Scrambler. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம சீக்கிரம் போட்டோன்னு நினைக்கிறேன் வீடியோ, ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய புது கண்டென்ட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் அண்ட் டீட்டெயிலாகவும் கொடுத்துட்ருக்கோம். பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தோன்னே எனக்கு Ducati Scrambler தான் ஞாபகம் வருது, YEZDI Scrambler ஞாபகம் வரல. அப்படியே இங்கே இந்த ஒரு சிங்கிள் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் இதுவும் Ducati கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவராலாக பார்க்குறதுக்கே Ducati Scrambler மாதிரி தான் இருக்குது. அண்ட் எனக்கு பிடிச்சதே வந்து இந்த ட்வின் எக்ஸாஸ்ட் தான், செம்மையாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருக்காங்க, சில்வரில். ஸோ சூப்பராக இருக்குது. அப்புறம் க்ரோம் ஃபினிஷிங் மாதிரி கொடுத்துருக்காங்க, அட்டகாசமாக இருக்குது. ஸோ அந்த பைக்கை வந்து ஓட்டி பார்த்துடலாம் வாங்க. சீட் கம்ஃபர்ட், ஸோ அட்வான்ஸில் கம்பேர் பண்ணும்போது சீட் வந்து கொஞ்சம் குஷனிங் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இந்த பைக்கில் வந்து ஒரு டெக்னிக்கலாக ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ இப்போ நான் சைஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்கேன்னா கிளச் பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணணும். சைஸ் ஸ்டாண்ட் போட்டு நீங்கள் ஃபுல் ட்ரைவ் பண்ணிங்கன்னா 2000 மேலே போகாது. இப்போ நான் சைஸ் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, ஸோ இது ஒரு மெக்கானிசம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ரோட்ஸ்டரில் பார்த்த சேம் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலில் எங்கேயும் கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. சேம் ஸ்விட்சஸ் எல்லாமே சேம் தான், லுக்ஸும் மட்டும் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செம்ம பிக்கப்புங்க பா. இத்தனைக்கும் வந்து கேபிள் ஆக்சிலரேஷன் தான். இந்த அக்கா அப்படியே மிரண்டாங்க கொஞ்ச நேரத்தில். அப்பா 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 செம்ம பிக்கப்புங்க. ரைட் பை ஒயர் கூட இல்லை, சென்சார் கூட இல்லை. லெட்ஸ் வி கோ. ஓ ஸ்கிட் ஆகுது. ஸோ இந்த பைக்கில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து இன்னும் ஃபுல்லாக வந்து கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ அதனால் வந்து இட் வில் ஆக்ட் ஆஸ் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் எல்லாம் வந்து ஆக்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இதுலேயே வந்து 3 ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, த ரோட், ரெயின் அண்ட் ஆஃப் ரோட். ஸோ ஆஃப் ரோட்டில் வந்து உங்களுக்கு பின்னாடி பேக் வீலில் இருக்க ஏபிஎஸ் பவர் வந்து கட் ஆஃப் ஆகிடும். ஸோ ஆஃப் ரோட்டில் ஃபன் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டர்டாக வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் தான். ஸோ ஸ்க்ராம்ப்ளருக்கும் அட்வென்ச்சருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா சீட் கம்ஃபர்ட்டுங்க. சீட் கம்ஃபர்ட் வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒரு டிஃப்ரென்ஸாக அண்ட் கொஞ்சம் இந்த கலர் ஸ்கீம்ஸ்லாம் வந்து மாற்றிருக்காங்க. அண்ட் ஹேண்டில் பாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸாக கொஞ்சம் குனிஞ்சு ஓட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஒரு டியூக் 200 ஓட்டும் போது உங்களுக்கு என்ன ஒரு ரைடிங் ஸ்டாண்ட்ஸ் கிடைக்குமோ அந்த ஸ்டாண்ட்ஸ் வந்து ஸ்க்ராம்ப்ளரில் இருக்குது. அட்வென்ச்சரில் வந்து நல்லா அப்ரைட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு டியூவல் எக்ஸாஸ்ட்டு தாறுமாறாக இருக்குது பார்க்கறதுக்கு, அப்படியே சரியாக இருக்குங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. அண்டு சவுண்டும் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா தம்பியாக இருக்குது. அந்த இனிஷியல் பிக்கப் நல்லா ஃபீல் ஆகுது ஆன் போத் ரோட்ஸ்டர், அட்வென்ச்சர் அண்ட் ஸ்க்ராம்ப்ளர். இந்த 3 பைக்லையுமே 4000 RPM அப்புறம் அப்படியே எங்கேயும் இருக்குதுங்க. நானே ஒரு 90 kg இருப்பேன், அப்படியே ஊற்றுட்டு போகுது. ஐயோ ஓ மேன், செம்ம ஃபன் கேரண்டின்னு ஒரு மோட்டார் சைக்கிளுங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு ஆக்வர்டான ஒரு லுக் வேணும், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அட்வென்ச்சர் மாதிரியும் இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு க்ரூசர் மாதிரியும் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்க்ராம்ப்ளர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்காக இருக்கணும். ஆக்சுவலி ஸ்க்ராம்ப்ளரோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் அந்த பைக் இன்ஜின் எல்லாமே வந்து ஒரு இன்கம்ப்ளீட் லுக் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுதான் வந்து ஒரு ஸ்க்ராம்ப்ளர்னு சொல்லுவாங்க. ஸோ விங் பிளாஸ்ட்லாம் அடிக்கோங்க. ஸோ நீங்கள் விங்ஷீல்லாம் வந்து போடாதீங்க. ஸோ என்னோடய ஃபீல் வந்து என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அந்த விண்டு வந்து உங்கள் மேலே அடிக்குதுன்னா செஸ்ட்டில் பட்டு அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகி போகணும். அந்த ப்ரீஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து எல்லா மோட்டார் சைக்கிளோட கான்செப்டும், போத் ராயல் என்ஃபீல்டு ஆகட்டும். ஸோ எல்லா மோட்டார் சைக்கிளோட கான்செப்டும் வந்து அதுதான். அதை விங்ஷீல்டு போட்டு மறைச்சிடாதீங்க, ஓகேங்களா? பா ஹேண்ட்லிங் செம்மையாக இருக்குங்க. சிட்டிக்குள்ளே ஹாரன் நல்லா இருக்கு. பா ஓ மேன், ஐயோ செம்ம ஃபில்டரிங் பண்ணலாம் சிட்டிக்குள்ள அச்சாவா. ஐயோ ஹேண்ட்லிங் செம்மையாக இருக்குங்க. அட்வென்ச்சரில் வந்து எனக்கு வைப்ரேஷன் எங்கே தெரிஞ்சுதுன்னா, YEZDI அட்வென்ச்சரில் வைப்ரேஷன் வந்து எனக்கு எங்கே தெரிஞ்சுதுன்னா, ஹேண்டில் பாரில் மட்டும்தான் பஸ் மாதிரி தெரிஞ்சது லைட்டாக. பட் இங்கே ஸ்க்ராம்ப்ளரில் டேங்க்கில் இந்த இடத்துல நல்லா வைப்ரேஷன் ஃபீல் ஆகுது. ஃபுட் பேக்ஸில் வைப்ரேஷன்ஸ் நல்லா ஃபீல் ஆகுது. ஹேண்டில் பாரில் வைப்ரேஷன்ஸ் பஸ் மாதிரி இருக்குது.
ஸோ இங்கே வந்து வைப்ரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது கம்பேர்ட் டு எஸ்டி அட்வென்ச்சர். ஓகேங்களா. ஸோ இந்த எல்லா மாடல் எஸ்டி ரோட்ஸ்டர் அட்வென்ச்சர் அண்ட் ஸ்கிராம்ப்ளரில் வந்து டபுள் கேடல் ஃப்ரேம் தான். இந்த சேம் டபுள் கேடல் ஃப்ரேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் இந்த சேம் 334 cc இன்ஜின், சேம் பவர் தாங்க, 29.7 PS ஆஃப் பவர். அண்ட் டார்க்குன்னு பார்க்கும்போது மேக்ஸ் டார்க் 29 Nm ஆஃப் டார்க். ஸோ அந்த ரிலீஸ் ஆகிற ஆர்பிஎம் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பவர் வந்து உங்களுக்கு 8000 ஆர்பிஎம்ல ரிலீஸ் ஆகும். அண்ட் டார்க்குன்னு பார்க்கும்போது 6750 ஆர்பிஎம்ல ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த பவர் அண்ட் டார்க் ரிலீஸ் கான்ஃபிகரேஷன்ஸில் தான் வந்து 3 பைக்லேயும் வந்து வேரியாக இருக்கும். ஸோ மற்றபடி இந்த சேம் கான்செப்ட் தான் வந்து எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுற சேம். உங்களுக்கு எல்இடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆல் அரவுண்ட் எல்இடி லைட்ஸுங்க. போத் உங்களுக்கு ஹெட்லைட்ஸும் எல்இடி, இண்டிகேட்டர்ஸும் எல்இடி அண்ட் டெயில் லைட்ஸும் வந்து எல்இடி. ஓகேங்களா. அண்ட் இதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்லிப்பர் டச் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டு இங்கே வெறும் யூஎஸ்பி மட்டும் கொடுக்கலைங்க, இங்கே வந்து உங்களுக்கு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு போத் ஆண்ட்ராய்டு யூசர்ஸ் அண்ட் ஐஃபோன் யூசர்ஸ், ஸோ 2 பேருக்குமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மற்ற கம்பெனி வந்து கற்றுக்கணும். ஓகேங்களா. அண்ட் லிக்விட் கூல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஹீட் வந்து நல்லா ஃபீல் ஆகுது. ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல நல்லா வந்து ஹீட் வந்து ஃபீல் ஆகுது எப்பவும் போல தான். எஸ்விகோ ஒரு இது ஏற்று பார்ப்போம். ஸோ 8000 மாத்திரம் இந்த வண்டி தட்டுதுங்க. வாவ், செம்ம ஃபீலுங்க. ஐயோ, போடு போடு போடு. ஐயோ, வேற மாதிரியா வண்டி. எஸ்டி மேரிட்னா சொல்லணும். தரமாக வச்சிருக்காங்க மார்க்கெட்டுக்கு 3 வண்டி. காம்படிட்டர்லாம் சும்மா பீதியில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஹேண்டிங் சூப்பராக இருக்குங்க அப்பா. ஸோ சில க்ரூசர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு லேனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வெயிட் வந்து 180 kgனால ரொம்ப நிம்பலாக இருக்குது. பார்த்தீங்களா, ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஹேண்ட்லிங் பண்ணலாம் இந்த பைக்கை. ஸோ இந்த பைக்கில் வந்து ஸ்டாக் டயர்ஸ்னு பார்க்கும்போது எம்ஆர்எஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ்னு பார்க்கும்போது 2,30,000 to 50 வருதுன்னு நினைக்கிறேங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து ஒரு நல்ல டயர் கான்ஃபிகரேஷன்ஸ் எம்ஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு லைஃப் டைம் கிடைக்கும். பட் கிரிப் வந்து மீடியமாக இருக்கும். ஸோ என்னோட சஜஷன்ஸ் வந்து என்னன்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து மெட்ஸாவில் இருப்போங்க, கிரிப்பு வந்து அல்ட்டியாக இருக்கும். அதுதான் வந்து என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஹசார்ட் வந்து இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. ரைடிங் மோட்ஸ் அதெல்லாம் வந்து இங்கே ஜாய்ஸ்டிக் மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து டாகிள் பண்ணிக்கலாம். ஹாரன் சூப்பராக இருக்குங்க. ஸ்விட்சஸ்லாம் வந்து ரொம்ப கிளிக்கியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலைஸ்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல். ஓகேங்களா. ஸோ எஸ்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஓல்டு ஃபேன் பேஸ், அந்த ஓல்டு எஸ்டி ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்களே வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. திரும்ப மார்க்கெட்டுக்கு வந்து அதிரடியான ஒரு என்ட்ரி கொடுத்து, அண்ட் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி எல்இடி லைட்ஸு, ஒரு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல், ஸோ இந்த சார்ஜிங் சாக்கெட்டு, ஸோ இது போல் ஒரு ஜாக் டயல், ஓகேங்களா, அதெல்லாம் கொடுத்து யங்ஸ்டர்ஸையும் வந்து பிடிச்சாங்க. ஒரே கல்ல 2 மாங்க எஸ்டி பொறுத்த வரைக்கும் அதுதாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பைக்கோட காம்படிட்டர்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் வந்து இருக்காங்க. ஸோ ஸ்கிராம்ப்ளர் அண்ட் அட்வென்ச்சர் 2 பைக்குக்கும் காம்படிஷன் வந்து ஹிமாலயன். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது BMW GS இருக்காங்க, அட்வென்ச்சர் 250 இருக்காங்க, பெனிலி TRK 251 இருக்காங்க. ஸோ இந்த பைக்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியன் பிராண்ட் எஸ்டின்றவங்க, ஸோ தாராளமாக வந்து நீங்கள் இவங்கள ஆப்ஷனில் வச்சு கண்டிப்பாக வந்து கோ ஃபார் எஸ்டி அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நான் ஹிமாலயன் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா. டேர்னிங் ரேடியஸ் பார்ப்போம் எப்படி இருக்குது. வாவ், இவ்வளோ கம்மியான டேர்னிங் ரேடியஸ்ங்க, சூப்பராக பைக் டேர்ன் பண்ணலாம். ஸோ கம்மிங் டு தி பாயிண்ட், ஹிமாலயனும் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். ஹிமாலயன் பொறுத்த வரைக்கும் ஆரி அது ஒரு தனி லைனப். ஓகேங்களா. அதுவும் நல்லாயிருக்கும். அது இனிஷியல் டார்க்லாம் செம்மையாக இருக்கும். 32 டார்க் ஹிமாலயனில். ஸோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 12.5 liters ஆன் ரோஸ்டர் அண்ட் ஸ்கிராம்ப்ளரில். அட்வென்ச்சரில் உங்களுக்கு 15.5 liters டேங்க் கெப்பாசிட்டி வரும். ஓகேங்களா. ஸோ வேறு மைலேஜ்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு 30 kmpl நீங்கள் எக்கனாமியாக ட்ரைவ் பண்ணிங்கன்னா 30 kmpl வந்து கிடைக்குங்க. ஸோ இப்போ நான் ஓட்டின மாதிரி ஓட்டினீங்கன்னா ஒரு 25, 26, 27 த மேக்ஸ் அப்படி தான் கிடைக்கும். ஓகேங்களா. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் ரைடிங் ஸ்டைல் பொறுத்தா வந்து மைலேஜ் வந்து அமையும். ஓகேங்களா. ஸோ நான் பைக்கை வந்து ஒரு ஓவர் வியூ காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
ஸோ கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஸ்கிராம்பிளரோட ஒரு லுக்கு செம்மையாக இருக்குங்க. அப்படியே டுக்காட்டி ஸ்கிராம்பிளர் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஸோ உங்களுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து எல்இடி செட்டப்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ எல்இடி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ரீச் விசிபிலிட்டி இருக்கும். டூரிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் சேம் நீங்கள் ரோஸ்டரில் பார்த்தது தான். அண்ட் இந்த பீக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பீக் அண்ட் மட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்பர் பிளேட் ஹோல்டர்ஸ் த சேம் 334cc engine and which comes with a liquid cool, the same Vibray setups with a disc size 320mm size and telescopic forks and suspension கவுலும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சஸ்பென்ஷனுக்குள்ளே வந்து அழுக்கு போகாமல் பார்த்துக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஸ்டாக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ரேடியேட்டர் கார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்போது சில பிராண்ட்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கம்பெனிலேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரேடியேட்டர் கார்டு வருது அண்ட் இந்த சஸ்பென்ஷன் கவர் வருது அண்ட் கீழே உங்களுக்கு பேஷ் பிளேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் சீட் மட்டும் மாறுதுங்க. ஓகேங்களா? ஸ்கிராம்பிளரு. ஸோ சீட் வந்து லென்த்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நானே வந்து இவ்வளோ வாக் பே பண்ணிடுறேன். ஸோ இதில் வந்து பில்லியன் உட்காந்தாங்கன்னா நம்ம ஒரு பவர் கொடுத்து ரைஸ் பண்ணுறப்ப அவங்க ஃபால் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ பின்னாடி நீங்கள் ஏதாவது போட்டுக்கலாம் ஆஃப்டர் மார்க்கெட்டில். கம்மிங் டு டேங்க், பா செம்ம ஒரு பெயிண்ட் ஜாப் பண்ணியிருக்காங்க எஸ்டி இங்கே ஒரு டியூவல் டோன் கலர் போட்டு. ஓகேங்களா? அண்டு கம்மிங் டு தி டியூவல் எக்ஸாஸ்ட்டுங்க. ஸோ இதுக்கு தாங்க நான் ஃபேனு. ஸோ இதுக்கு தான் வந்து ஸ்கிராம்பிளர் ரிவ்யூ பண்ணோம் ரொம்ப நாளாக வந்து துடிச்சிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு சைடும் டியூவல் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. தி சேம் 130 செக்ஷன் டயரு அண்டு டயர் எக்கர் ஃபேக்ட்ரியிலேருந்து ஸ்டாக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க பைக்கு. எக்ஸாஸ்ட் நோட்டு கேட்டுறீங்களா? ஸோ கைஸ் சஸ்பென்ஷன் செட்டப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து த சேம் டெலிஸ்கோபிக் ஃபோக்ஸ் வித் 150mm ட்ராவல். ரியரில் வந்து மோனோஷாக் கொடுக்கலங்க. ட்வின் கேஸ் சார்ஜ்டு சஸ்பென்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க எஸ்டியில். சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹார்டாகவும் இல்லை ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை. ஸோ BMW GS310 வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படியே. ஸோ ஒரு கரெக்டான ஒரு ப்ரொப்போர்ஷனில் வந்து டியூன் அப் பண்ணி வச்சுருக்காங்க சஸ்பென்ஷன். ஓகேங்களா? சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டுக்கு ஒரு 90 மார்க்ஸ் கொடுப்பேன் அவுட் ஆஃப் 100. நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாஃப்டாக வேணால் கூட அட்ஜஸ்டபிள் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கம்மிங் டு தி கன்க்ளூஷன் ஆஃப் த வீடியோ, ஸோ இந்த பைக் வந்து யாருக்கு சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்வென்ச்சர் பைக் ஒரு ஸ்கிராம்பிளர் பைக் வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ ஸ்கிராம்பிளரும் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு CB 350 RS இருக்குது. ஸோ லுக்ஸ் லைக் லைட் ஸ்கிராம்பிளர் மாதிரி இருக்கும் ஹோண்டாவில். ஸோ அதை விட்டால் ஒரு ஆப்ஷனே இல்லை. அண்டர் உங்களுக்கு 2.5 lakhs, அண்டர் 3 lakhsல. ஸோ இப்போ எஸ்டி தான் வந்து இறக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு செம்ம ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பைக்கை பற்றி என்கொயர் பண்ணணும், புக் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஷுவர்லி தே வில் ஹெல்ப் யூ ஃபார் இன் புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸ். ஓகேங்களா? சரியாக இருக்குது பா. கண்டிப்பாங்க கோ ஃபார் இட்னு தான் சொல்லுவேன். யாராவது எஸ்டி ஸ்கிராம்பிளர் எடுக்கலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டாங்கன்னா தைரியமாக கோ ஃபார் இட். ஐயோ பா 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 வேற மாதிரி போடு போடு. ஐயோ எல்லா கீர்லையும் ஒரு பிக்கப் ஃபீலாக வந்து பாருங்க. அது வந்து ப்ரைஸ்லெஸ் மொமெண்ட்னு சொல்லலாம். எந்த கீர்லேயும் வந்து எனக்கு டிஸப்பாயின்மெண்ட்டே வந்து ஆகலை. பா செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. கங்க்ராட்ஸ் டு எஸ்டி டீம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட் பைக்காக வந்து எஸ்டி ஸ்கிராம்பிளர் வந்து இருக்குது. கீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கீஸ் வந்து கடைசியாக காமிக்கிறேன். வைப்ரேஷன்ஸே இல்லைங்க மிரரில். நான் பார்த்தீங்களா லோயர் ஆர்பிஎம்ஸ்லாம் வைப்ரேஷன்ஸ் இல்லை. ரியரில் வர ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து க்ளீனாக தெரியுது மிரரில். ஹையர் ஆர்பிஎம்ஸ்லேயும் வைப்ரேஷன்ஸ் இல்லை. ஸோ ஒரு 6000 ஆர்பிஎம்மில் மட்டும் அரௌண்ட் ஒரு 5000 to 6000 மட்டும் வைப்ரேஷன் வந்து ஒரு பஸ் மாதிரி இருக்குது மிரரில்.
ஆனால் ரியர் வியூ ஆப்ஜெக்ட்ஸ் வந்து தெரியுது ஆனால் வைப்ரேஷன்ஸ் வந்து பஸ் மாதிரி இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை, ஓகேங்களா, பஸ் மாதிரி இருக்குது. அதுதான் வந்து ஒரு மேட்ரிங்க. வாவ். ஸோ பைக்னாலே பொதுவாக வந்து வைப்ரேஷன் இருக்கும். வைப்ரேஷன் இல்லாத பைக்கே இல்லை, ஓகேங்களா. ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து மோட்டார் இருக்குது. ஸோ ஒரு ஸ்மால் மோட்டார் கூட வைப்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணும், ஓகேங்களா. அதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ அந்த 6000 RPMல மட்டும் ஒரு பஸ் மாதிரி வைப்ரேஷன்ஸ் வந்து மிரரில் ஃபீல் ஆகுது. ஸோ மற்றபடி வந்து பைக்கு தரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபன் கேரண்டிட் பைக் தான், ஓகேங்களா. இன்னும் நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து எஸ்டி கொண்டு வர போகிறாங்க, ரெட் ரூஷர் கூட டைப் பண்ணி. ஸோ இன்னும் அதெல்லாம் போட்டிங்கன்னா இந்த ரோட் வில் பிளாஸ்ட் ஆஃப் அப்படின்னு தான் சொல்லணும். ரெட் ரூஷர்லாம் போட்டாங்கன்னா இதுக்கே வந்து இப்படி இருக்குது. இன்னும் டிபி கலர் ரிமூவ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் சவுண்டு. ஒரு அடிக்கணும், ஒரு அடி. ஓய் போடு. பா வேற லெவலியா வண்டி. ஸோ கியர் ஷிஃப்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க, கிளங்கியாகவும் இல்லை. ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் ஆஃப் கிளட்ச் அண்ட் கியர் பாக்ஸ் தான் வந்து ஒரு பைக் வந்து ரைடரை வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சுக்கும். ஸோ அது வந்து எஸ்டி வந்து கேரண்டிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சில பைக்ஸில் நான் பார்த்துருப்பேன் ரொம்ப கிளங்கியாக இருக்கும். ஒரு டிராஃபிக்கில் ஓட்டும் போது ஏன்டா நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு தோணி இருக்குது. ஸோ இங்கே வந்து அப்படி இல்லை, அப்படியே சும்மா வெண்ண மாதிரி வருது ஒவ்வொரு கியர் ஷிஃப்ட்ஸும், ஓகேங்களா. லோயர் ஆர்பிஎம்ஸில் கூட வண்டி வந்து இடிக்கலைங்க, சூப்பராக வந்து டியூனப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், லெட்ஸ் வி கன்க்ளூட் திஸ் வீடியோ. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ வந்து இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ஒரு ரைட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் எஸ்டி ஸ்க்ராம்ப்ளரை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து நிறைய கண்டென்ட்ஸ் வந்து நம்ம சீக்கிரமாக போடுவோம் வித் டெய்லி ரிவ்யூ, ஓகேங்களா. ஸோ see you at next content. Until this is Naveen, bye bye guys.